ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போனால் இதை தமிழில் பார்த்தே வந்திருப்பீங்க. பார்த்தீங்கன்னா பேபே போஸ் ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் இருப்பான். அவன் பேர் என்னன்னு தெரியல கைஸ், பட் அவன் பேர் மட்டும் தெரியும். அவன் யூஸ் பண்ண அந்த பேபே மட்டும் தெரியும் கைஸ். அதான் கைஸ் அப்போகலிப்ஸ். இது பார்த்தீங்கன்னா டக்கரோ டைம் கிடையாது, ஃபேம்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. அங்கங்கே அடி விழுந்து அங்கங்கே கிராக்லாம் வந்து பயங்கரமான டேமேஜாக இருக்குது. அனிமல் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது சூப்பராக கைஸ். கீழே மோட்டராக வச்சுருப்பாங்க. பட் டக்கரோ டைம் யார் வாங்கினா கண்டிப்பாக 2000 மேலே வந்துடும் கேஸ். 2500 வந்துடும் நினைக்கிறேன். நம்மகிட்ட அவ்வளோ வாங்குறதுக்கு காசு இல்லை. அதனால் ஃபிட்காக பார்த்தீங்கன்னா ஒரு 400 கேஸ். அவ்வளோ 400 இது ஒத்துன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது கேஸ். ஏன்னா இது டக்கரோ டைம் கிடையாது. இது எப்போ உடையணும் யாருக்குமே தெரியாது. இதுக்கு முன்னே தெரியும். இது கூட தெரியுமானு தெரியல நமக்கு. நீங்களே பாருங்கள், ஆலியாக இப்போயே துணி போச்சு. இது வாங்கி பார்த்தீங்கன்னா 1 வருஷம் போகுது. இந்த டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா வெயிட்டே இருக்கா கேஸு. இது சுத்தமாக வெயிட் இருக்காது கைஸ். சொல்ல போனால் கீழே இன்னும் லேயர் மாதிரி ஊற்றிருக்காங்க ரெட் கலர். இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, இதுக்கு பேர் என்ன தெரியல கைஸ். இது பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே இருந்தாலும் அவ்வளோ வெயிட் இல்லை. இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் இது இப்போ உங்களுக்கே தெரியும் இந்த டிரைவர் யார் யூஸ் பண்ணுவான்னு. இந்த டிரைவர் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா கைஸ்? இது யார் யூஸ் பண்ணுவது தெரியுமா கைஸ்? எப்படி கைஸ் நம்ம கிரிஞ்சு தான் எடிட் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குது. பட் என்ன வித்தியாசம்னா கலரான கைஸ் மாதிரி இருக்குது. அது ஒன்றும் இல்லை கைஸ். வால் டேக் பார்த்தீங்கன்னா ஜெனிசி டியூப் ஒர்க் பண்ணோம். அதே மாதிரி இது பண்ணுமா பார்த்தேன், பண்ணிடுச்சு கைஸ். இது பண்ண எனக்கே தெரியும், பட் இருந்தால் உங்களுக்கு காமிக்கணும் கைஸ். அதுக்கானே அது எடுத்து கம்மியாக கைஸ். அது இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. போஸ்ட்மா பண்ணி முடிச்சாச்சு. இருக்கிறது என்ன பண்ணால் இது பார்த்தீங்கன்னா அன்போஸ்டபுள். இது பெஸ்ட்டே ஆவார். இது நச்சா கூட யாரும் பெஸ்ட்டே பண்ண முடியாது கைஸ். பட் ஆனால் அதான் கைஸ் நம்ம பார்க்க போகிறோம். நீங்களே பாருங்கள், சுத்தமாக பெஸ்ட்டாக கைஸ். நீங்கள் 360 ஆங்கிள் எத்தனை தடவை நீங்கள் சுத்தலாம் பெஸ்ட்டாக வரும். மேலே பாருங்கள், கீழே பாருங்கள், பெஸ்ட்டு பேச்சுக்கு இடம் இல்லை கைஸ். பட் ஆனால் இது உடைக்க முடியும், ஏன்னா ஃபேக் கைஸ். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு பேட்டில் பண்ண போகிறோம் கைஸ். பேட்டுக்குள்ளே வந்துட்டேன் கைஸ். யாருக்கும் மேலே உங்களுக்கே தெரியும். நம்ம ஜெனிசி புக்குக்கும் போன விட்டு நம்ம வீடியோ போட்டோம் கைஸ், டாக் டூமுக்கும். அதான் கைஸ் இதுக்கு பேர் வந்து போச்சு. சரியாக தெரியல கைஸ், தான் அதுக்கு பேரான்னு தெரில. அது சின்ன பையன், அதனால் ஃபாஸ்ட்டாக போயிட்டான். பையன் பார்த்திங்கன்னா நல்லா மாடு மாதிரி இருக்கனால அவனுக்கு நல்லா மூவ் பண்ண முடியல கைஸ். ஸ்டாமினா அவ்வளோ இல்லை. பட் ஆனால் அட்டாய்க்கு பயங்கரமாக இருக்குது. அவன் பையன் அடிச்சுட்டே இருக்கான். ஆனால் அவன் பையன் தப்பிச்சு போயிட்டே இருக்கான் கைஸ். அவன் ஃபஸ்ட்டு தோத்துட்டான். விருங்க கைஸ், ஃபஸ்ட்டு படி எப்பவுமே தோல்வி தான். அதனால் பிரச்சனை இல்லை. அடுத்தபடி என்னன்னு பார்ப்போம் கைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கைஸ் நம்ம ஸ்பைஸை மட்டும் என்ன தெரியல கைஸ். ஒன்று ஸ்டேடிக்குள்ளே வந்தால் எங்கேயாச்சும் பறந்து போகுது, இல்லைனா பர்ஸ்ட் ஆகுது, இல்லைனா தோற்று போகுது. இதான் கைஸ் நம்ம ஸ்பைஸுன்னு தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கு அனிமேல சூக்கொண்டாயோட அந்த ஸ்பைஸ் நீ எப்படி காமிச்சிருப்பாங்க தெரியுமா? அதுவும் ரெட் ஐலாம் சொல்லவே வேணும், மறட்டு விட்டுருப்பாங்க. இப்போ கூட அதெல்லாம் சீனை பார்த்தா யூஸ் பண்ணுவோம் கைஸ். ஆனால் நம்ம பையன் இங்கே பாருங்கள் எப்படி. நான் இப்போ அட்லீஸ்ட் சொல்லுங்க கைஸ், இந்த மேட்ச் நம்ம பையன் தோற்று யாரும் பர்ஸ்டாங்க. அட்லீஸ்ட் உங்கள் இடிமொழி சொல்லலையா? ரியல் லைஃப்பில் நீங்கள் அதாவது அனிமேலை பார்க்குற ஸ்ட்ராங்கான பே பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் ரொம்ப கேவலமாக இருக்கும். உண்மை அதான் கைஸ், பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் உங்களோட ஃபேவரெட்டு. எனக்கும் இந்த பே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரட்டான பே. பிகாஸ் சூப்பர்னா கைஸ். ரெட் ஐ நான் சும்மா வா. அது ஒரு நாள் ஒரிஜினல் வாங்குவோம் கைஸ். அக்கால டைம் வாங்குகிறோம், மிரட்டி விட்றோம் கைஸ். நம்ம ரவுண்ட் 2ல் பார்த்தீங்கன்னா பையன் ஜெயிச்சிட்டான். இது ரவுண்ட் 3. இந்த தடவையாச்சும் நம்ம பையன் ஜெயிப் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபார்மில் வைக்கான், மூவ் சும்மா அல்டிமேட்டாக பண்ணிட்டீங்க. நம்ம சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஸ்டாமினா குறைஞ்சிச்சு. அவன் பேருமோ டாக் டூமா. ஆமாம் கைஸ், டாக் டூம். வரல, வாயில் வர மாட்டேன் கைஸ். வாயில் வர விஷயம் தான் கைஸ். இது மட்டும் தான் கைஸ் வாயில் வரும். இப்போ கூட பாருங்கள். ரவுண்ட் 3 பார்த்து ஆரம்பிச்சு ரவுண்ட் 4 கைஸ் இது. இந்த விட்ட பாருங்க கைஸ், நம்ம இது ஐயோ பேர் மந்து போச்சு. ரெக்கார்டிஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக போகுது. பேபே பேர் பார்த்தீங்கன்னா அடிக்க மஞ்சள் போய் தொடரேன். என்ன மனசுங்க கைஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பட்டன் ஆல் பண்ணுங்க கைஸ். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா யார் ஜெப்பா போடு ரெக்கார்டி ஜெயிச்சு கைஸ், மரண மாசு. இந்த வட்டம் என்ன பண்ண போனால் இருக்கிற டாக் டீம் பேட்டில் கைஸ். அதாவது 1 vs 2 அதான் கைஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யாரோ நான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைஸே விடுவோம், ஏன்னா அவங்களுக்கு தான் ஸ்டாமினா அடிக்கும்.
ஸோ அதனால் அவனே ஃபஸ்ட்டு விட்டுருவான் கைஸ். இல்லை வேணாம் நம்ம ஃபஸ்ட்டு இவனே விடுவான். திரும்பி அவன் பறந்து போயிட்டான். இதான் பார்த்துங்க கைஸ் எங்கே பறந்து இப்போயே நான் சொல்லலை கைஸ். பறந்துவேன் பையன் சிட்டா பறப்பேன் தம்பி சும்மா சொல்லி கைஸ். டவுட்டமாச்சு நம்ம இந்த மேட்ச் ஒழுங்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா வீடியோ காசு வந்துட்டோம். ஸோ அவன் பையன் பார்த்தீங்கன்னா சூப்பராக கைஸ். இதான் கைஸ் மேட்ச்சே தான் கைஸ். ரிங்கு கூடயே தரமாக சுற்றிருக்கீங்களே. தோத்தா ஜெயிச்சாலும் பரவாயில்ல. இது பார்க்குறதே ஒரு ஃபீலாக கைஸ். அதுவும் இல்லாமல் இந்த ஆங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா போனோட்ட ஆங்கிள் சரியாக வரல. ஸோ என்ன கைஸ் சூத்துறியா சரி அவ்வளோதான் கைஸ். இதுவுமே இந்த வீடியோ சொல்லுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா வந்து லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ். खत्म बाय बाय टाटा गुड बाय गया।